போங்கடா தோத்தங்கோடி பசங்களா. உனக்கடா பைத்தியமாடா? ஏய் நான் பைத்தியலடா, நம்ம தான்டா பைத்தியம். இந்த தின்னா நினச்சி தெரியுமா? டே மச்சான். ஈசு என்னடி இன்னம்மா கிளம்பிக்கிட்டு இருக்க? ஆமாங்கம்மா, இன்னும் அவர் வரல, வந்ததும் போகலாம். இன்னம்மா அந்த கருவாப்பை வரல? இங்கே பாருங்கம்மா, அவர் கருவாயெல்லாம் சொல்கிற வேலையெல்லாம் வேணாம். அடே எங்க அப்பா பாரப்பா, பொம்புருசம் பேர் கருப்பசாமி தானே, அதே செல்லம்மா கருவாயன்னு கூப்பிடுறேன். இந்த வந்துட்டியால கருவாப்பைய 100 ஐஸ்டி. சரிங்கம்மா, கிளம்பலாமா? இந்த வாசல்ல கோதுமை காயுது, எடுத்து வச்சுட்டு வரட்டி. வாங்க, சாப்பாடு போடவா? தண்ணி மட்டும் போதுமா? ஒரு பிள்ளை பறக்கூட வக்கில்ல, இவளுக்கு டிவி ஒரு கேடான். நான் என்னைக்கு தான் என் பேர மேத்தியை பார்க்க போறேனோ தெரியலையே. என்ன சோகமா இருக்கா? அது இல்லைங்க, பிள்ளை இல்லைன்னு சொல்லி தான் அத்தை கூட சண்டை போட்டு நம்ம தண்ணி கொடுத்துன வந்தோம். இப்போதான் குழந்தைன்னு ஒன்று உண்டாயிருச்சுல, இப்போயாச்சும் அத்தை பார்க்க வரல. இதே எங்கள் அம்மா மட்டும் உயிரோடு இருந்திருந்தா என்னை இந்த நிலமையில தனியாக விட்டுருப்பாங்களா? அதான் கஷ்டமாக இருக்கு. அடக்கு இருக்க போய்வில்ல, இதுக்கு தான் மூஞ்சி தூக்கிட்டு உம்முன்னு வச்சுட்டு இருக்கியா? இப்போ அவங்க இல்லைன்னா என்ன? என் முன்னாடி எனக்கு பார்த்துக்க தெரியாதான்? ஈசே சரி விடுடி, இதை போய் பெருசாக நினச்சிட்டு இருக்க. என் செல்லம் மட்டும் வரட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம். வாங்கம்மா. டேய் மச்சான், எங்கடா இருக்க? இப்போ தான் மச்சான் வீட்டு கிளம்புறேன். சரி, நம்ம லாஸ்ட்டாக ஒரு ரேஸ் விட்டுமே, உனக்கு ஞாபகம் இருக்கா? ஆமாடா, அதுக்கு என்ன இப்போ? அதில் மச்சி, அவன் திரும்பி ரேஸு கூப்பிட்டான், அதான் கேட்டேன். அதெல்லாம் வேணாம் மச்சான், அவன் கொடுக்குற 2000 ரூபாய்க்கு எவ்வளோ தூரம் ஓட்டுறது? வேணாம்னு சொல்லி அனுப்பிச்சி மச்சான். அதில் மச்சி, லாஸ்ட் ரேஸில் அவன் தோத்துட்டான்ல, அந்த கார்னில் இந்த மேட்ச்சுக்கு 10,000 ரூபா வைக்கிறான். 10,000 ரூபாயா? சரி சரி, ரெடி பண்ணுங்க, தான் வரேன். மச்சான் ஆயிடா. என்ன மச்சான் ஆரம்பிக்கலாம்? ஒரு நிமிஷம் மச்சான். வர சொல்றா. என்னங்க, ஒரு மாதிரி தலை சுத்துற மாதிரி இருக்குங்க, கொஞ்சம் வேகமாக போகிறீங்களா? தேவையில்லாமல் எதுவும் நினைக்காத, குழந்தை பிறந்தா எல்லாம் சரியாயிரும். ம். ஈசே பயப்படாத, நாங்கள் இருக்கோம். ஆமாம், நீ காலையில் சாப்பிட்டியாடி? இல்லைங்க. ஏய் என்னடி வயிற்றுல கொஞ்சம் சாப்பிடாம இருக்க? இது பக்கத்தில் ஹோட்டல் இருக்கான்னு பார்க்குறேன். ஏங்க, அது இல்லைங்க, டாக்டர் தான் விருவத்தில் வர சொன்னாங்க, அதான் சாப்பிடாம வந்தேன். அப்படியா? சரி சரி சரி. எந்திரி ஒண்ணு இல்லடி, எங்க பாரு ஈசு, ஈசு எங்க பாரு, எந்திரி ஈசு, எங்க பாரு பாரு ஈசு, ஈசு ஈசு பாரு ஈசு, ஈசு ஈசு கணத்தோ ஈசு, ஈசு ஒண்ணு இல்ல ஈசு, ஈசு ஒண்ணு இல்ல ஈசு.
சார் என் ஒய்ஃப் எப்படி சார் இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? ரூமுக்கு வாங்க சொல்கிறேன். வாங்க கருப்பு, உட்காருங்க. கருப்பு, சொல்லுங்கள் சார். நீங்கள் பயப்படுற மாதிரி உங்கள் ஒய்ஃபுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. சரிங்க சார். ஆனால் குழந்தைய எங்களால் காப்பாற்ற முடியல. 3 மாதங்கிறதுனால எதுவுமே செய்ய முடியல. ஸோ சாரி. காப்பாற்ற முடியாது சார். மனைவி நல்லா இருக்காங்க, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க கருப்பு. அண்ணா என்னாச்சுண்ணா? என்னாச்சு? நான் உங்களுக்கு என்னடா பாவமா? ஏன்டா அப்படி பண்ணீங்க? கருப்பு என்னாச்சியா? டாக்டர் என்னையா ஐயோ ஐயோ எல்லாம் போச்சு. ஐயோ எல்லாம் போச்சு. ஐயோ ஐயோ எல்லாம் போச்சு. போச்சு. 2 வருஷம் மருந்து இப்போ குழந்தை வச்சு அதை கொட்டின என் பொண்ணாடிக்கு என்ன பதில் சொல்ல போறேன்? ஐயோ என்ன சொல்றேன்னு தெரியல. என்ன சொல்லினே ஐயோ என்னங்க சத்தம்? ஈஸ்வரி ஹஸ்பண்ட் யாரு? பாக்குறதா இருந்தா வந்து பாருங்க. ஒன்றும் இல்லை சார். என்னாச்சுங்க? ஒன்றும் இல்லை. நம்ம குழந்தைக்கு ஒன்றும் இல்லைல்ல? குழந்தைய கொண்டாரு. அந்த ஹார்ன் சவுண்டை மட்டும் கேட்காம இருந்திருந்தா நம்ம குழந்தைக்கு ஒன்றும் ஆயிருந்திருக்காது இல்லைங்க? சரிம்மா சரிம்மா விடுமா, நான் பார்த்துக்கிறேன். அவங்கள சும்மாவே சரிம்மா விட. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன், விடுமா. இல்லைங்க, நம்ம இங்கே எல்லாத்தையும் இழந்துட்டு அழுதுட்டு இருக்கோம். தப்பு பண்ணவங்க சந்தோஷமா தானேங்க இருக்கா? சரி விடுமா, நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன். சும்மாவே விடக்கூடாதுங்க. நீ ஃப்ரீயாக இருமா, நான் பார்த்துக்கிறேன். அண்ணா என்னாச்சுண்ணா? ஒரு நிமிஷம் வா தம்பி. என்னாச்சியா? உள்ளே போய் பாருமா. நானும் உங்கள் வயசில் அப்படி தான் இருந்தேன். நான் பண்ணப்போ வந்தேன், குழந்தை கொண்டுருச்சு. அண்ணா சாரிண்ணா. எனக்கு ஹெல்ப் பண்ணுறியா தம்பி? என்ன ஹெல்ப்ண்ணா? சொல்லுங்கண்ணா, நான் பண்ணுறேன். என்ன ஹெல்ப்ண்ணா? சொல்லுங்கண்ணா. அரசால் தடை செய்யப்பட்ட எந்த பொருளாக இருந்தாலும் மக்கள் யாரும் பயமுறுத்தக்கூடாது. அது ஹாரனோ போதைப் பொருளோ பிளாஸ்டிக்கோ மக்கள் யாரும் பயமுறுத்தாதீங்க. நானே இவ்வளோ முட்டாளாக இருந்திருக்கேனே, என்னால் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்களோ. இப்போ எனக்குன்றப்ப தான் அது வலிக்குது. அரசு ஒரு பொருளை தடை பண்ணாங்கன்னா அது 1000 காரணம் இருக்கும். அது மக்களுக்கு நீங்கள் தான் புரிய வைக்கணும். அதை விட்டுட்டு பைக் ரேஸு அது இதுன்னு நீங்களும் லைஃப்பை வேஸ்ட் பண்ணலாமா? வயசு பசங்க நீங்கள் தான் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். தெரியாத விஷயத்த தெரியப்படுத்தணும். என் நிலைமை யாருக்கும் வரக்கும். இதுவே கடைசியாக இருக்கும். சரி நான் கண்டிப்பாக பண்ணுறேண்ணா. சாதாரண ஒரு ஆறுனு ஒருத்தவங்க லைஃபே பாதிக்கணும்னு எனக்கு தெரியல பார்த்தியா? யாரும் தயவுசெய்து தடை செய்யப்பட்ட யாருன்னு யாரும் யூஸ் பண்ணாதீங்க. அந்த அண்ணன் மட்டும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா எல்லாத்தையும் தூக்கிக்குள்ளே வச்சுருப்பாங்க. ஒரு சின்ன ஆறனால இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகுன்னு தெரில ப்ரோ. சாரி ப்ரோ. மக்களே, அரசால் தடை செய்யப்பட்ட எந்த பொருளையும் பயன்படுத்தாதீங்க. எங்கள் முதல் படியாக இந்த விழிப்புணர்வு வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். அரசால் தடை செய்யப்பட்ட எந்த ஒரு பொருட்களையும் பயன்படுத்தாதீங்க. எங்களது விழிப்புணர்வு பயணம் தொடரும்.